வணக்கம். நான் உங்கள் ஷெஃப் முரளிதரன். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைக்காயில் சிப்ஸ். இந்த வாழைக்காயில் சிப்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நான் டிஸ்கிரிப்ஷனில் மட்டும்தான் கொடுப்பேன். காரணம் என்னென்னா, இதில் எதுவும் நான் எழுதலை. காரணம் என்னென்னா, வாழைக்காய் சிப்ஸுங்கிறது சிம்பிள் தான். பட் அதுக்கு தேவையான பொருட்கள் அப்படிங்கிறதும் பார்த்திங்க அப்படின்னா 3 ஐட்டம் தான். அதாவது என்ன சொல்கிறது, 3 இதுதான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, உப்பு, மிளகாத்தூள், அடுத்தது பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள், ஆயில். இவ்வளோ தான் நமக்கு தேவையை மொத்தமே. ஸோ இந்த வாழைக்காய் சிப்ஸுக்கு இதுதான் தேவை. அப்படிங்கிறனால தான் நான் என்ன பண்ண போகிறேன், இந்த வீடியோவில் ஒன்லி எப்படி செய்கிறது அப்படிங்கிறது மட்டும்தான் நான் கொடுத்துட்டு உங்களுக்கு இதில் டெஃபினேஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்படி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வாழைக்காய் சிப்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா, வாழைக்காயை ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தோலை சீவிட்டு தண்ணியில், அதாவது மஞ்சள் பொடி போட்ட தண்ணியில் போட்டுட்டு அப்புறம் டைரெக்டாக ஆயிலில் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இதை வாழைக்காயை சீவி, அந்த வாழைக்காயை சீவிட்டு அது கருக்காமல் இருக்கணும். ஏன் கருக்காமல் இருக்கணும் அப்படின்னா, வாழைக்காய் ஆயிலில் வெந்தது அப்படின்னா, ஃப்ரை ஆகிடுச்சு அப்படின்னா, ஆல்ரெடி சிப்ஸு அப்படின்னும் போதே நமக்கு என்ன சொல்கிறது, கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலர் வரணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பட் வாழைக்காயில் நீங்கள் தோலை சீவிட்டு தண்ணியில் போடாமையோ அல்லது வெறுமனை வச்சிங்கன்னா லைட் பிளாக் கலர் வர ஆரம்பிக்கும். அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி வரக்கூடாது. ஒயிட்டாக இருந்தால் தான் அந்த சிப்ஸ் நம்ம எதிர்பார்க்குற கலர் சிப்ஸ் கலர் வரும். அப்படிங்கிறதுக்காக தான் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த வாழைக்காயை தோலை சீவிட்டு அதில் லெமன் தடவுறதை நான் உங்களுக்கு லெமனுடைய அரை மூடியையும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ அதை தடவிட்டு அதன் பிறகு டைரெக்டாக ஆயிலில் நம்ம பண்ணிவிட்டு மேற்கொண்டு அதை ஃப்ரை ஆன பிறகு உப்பு, பெருங்காயத்தூள், மிளகாத்தூள் இதுதான் போட்டு நம்ம சிப்ஸாக பண்ணிக்க வேண்டியதான். இது நான் ஒரு 200 பேருக்கு செய்கிற இதுதான் நான் உங்களுக்கு வீடியோவாக காட்டியிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ உங்கள் 3 பேருக்கு அல்லது உங்கள் 2 பேருக்கு அப்படின்னா கூட நீங்கள் ஒரு 2 வாழைக்காயை நல்லா சீவிட்டு, தோலை சீவிட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி லெமனை தடவிட்டு வாழைக்காய் சிப்ஸு, அந்த சிப்ஸு கட்டை முக்கியம். இந்த நம்ம சாதாரணமாக உள்ள சிப்ஸ் கட்டையில் பண்ணாதீங்க. அந்த ஒரு மாதிரி இரும்பில் இருக்கும் இல்லையா, அதில் பண்ணாதீங்க. காரணம்னா அதனுடைய பிளேடு ஷார்ப் ஆத்தின தூரம் நல்லா இருக்காது. ஒரு தடிசும் சின்னதுமாக வர்ற மாதிரி வரும். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே உங்களுக்கு வுட்டுலேயே கிடைக்கிது. கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி உள்ள மாதிரி சிப்ஸ் கட்டையே கிடைக்கிது. அதை மாதிரி வாங்கிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த வாழைக்காயை தோலை சீவிட்டு பண்ணலாம். இந்த சிப்ஸு கட்டை நல்லா இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, உருளைக்கிழங்கு சிப்ஸை நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த நேந்திரங்காய் சிப்ஸை நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த நேந்திரங்காய் சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸ்லாம் அடுத்து வர இதில் நான் உங்களுக்கு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி டிஷ்ஷஸ் நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதோடு இல்லாமல் இந்த நாள் இனிய நாளாக அமையணும் அப்படின்னு சொல்கிறதோடு இல்லாமல், இந்த செஃப் மெட்ராஸ் முரளி அப்படிங்கிற யூடியூப் சேனலை யார் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலோ பண்ணுங்கள். அதோடு இல்லாமல் பக்கத்தில் உள்ள மெயினாக பெல் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் அனைத்தும் உங்களுக்கு சேரும்போது நீங்கள் பார்க்க முடியும். அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இந்த நாள் இனிய நாளாக அமையணும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷெஃப் முரளிதரன். நன்றி, வணக்கம்.